Hello viewers, welcome back to Blessing Birds channel. இந்த வீடியோல நம்ம டாப் 5 மோஸ்ட் பியூட்டிஃபுல் சிட்டிஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குது கயோட்டோங்கற சிட்டி. இந்த சிட்டி ஜப்பான்ல இருக்கு. இதுதான் ஜப்பானோட ஏன்ஷியன்ட் கேபிட்டல். செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல எல்லா இடத்துலயும் குண்டு வீசினப்ப குண்டு வீசப்படாத சில இடத்துல இந்த சிட்டியும் ஒரு இடம். இந்த சிட்டி ஹோன்ஷு ஐலாண்டில் இருக்குது. இதை கல்ச்சுரல் அப்புறமா ஃபிலிம் சென்டர் ஆஃப் ஜப்பான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல 1600 புத்திஸ்ட் டெம்பிள்ஸ், 400 ஷின்டோ ஷ்ரைன்ஸ், பழைய காலத்து வில்லாஸ், ஃபிலிம் ஸ்டூடியோஸ் அண்ட் 200 கார்டன்ஸ்க்கு மேலே இருக்குது. ரெண்டாவது பிளேஸில் இருக்கிறது டப்ரோவ்னிக். இந்த சிட்டி குரோவோட்டியாங்கிற இடத்துல இருக்குது. பால்கன் வாரில் ரொம்பவே சஃபர் பண்ண பிளேஸில் இதுவும் ஒன்று. ஏன்னா இந்த இடத்துல நிறையவே அணுகுண்டுங்க வீசப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த யூரோப்பியன் சிட்டி அதோட ஏன்ஷியன்ட் பியூட்டியை ரெக்கவர் பண்ணிருச்சு. இந்த இடத்த பேர்ல் ஆஃப் த ஏட்ரியாட்டிக்னு சொல்லுவாங்க. இந்த சிட்டியே ஒரு பெரிய செவுத்துக்கு பின்னாடி தான் இருக்குது. இந்த சிட்டி தான் கேம் ஆஃப் த்ரோன்ஸோட இன்ஸ்பிரேஷன். அதோட டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இந்த சிட்டியோட டிஃப்ரெண்ட் சீசன்ஸ் தான். மூணாவது பிளேஸில் இருக்கிறது எஸ்டி பீட்டர்ஸ்பர்க். இந்த சிட்டி ரஷ்யாவில் இருக்குது. இந்த இடத்த ஆர்கிடெக்சர் பண்ண விதம் தான் இந்த இடம் பியூட்டிஃபுல்லாக இருக்க ஒன் ஆஃப் த மெயின் ரீசன். இதுதான் ரஷ்யாவோட ஃபார்மர் கேபிட்டல். இது ஒரு ஓப்பன் ஏர் மியூசியம். வின்டர் மந்த்ஸில் ஸ்னோவால் இது ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். இங்கே வர விசிட்டர்ஸ்க்கு ரோமானோவ் டைனஸ்டியோட ஹால்ஸை விசிட் பண்ண சான்ஸ் கிடைக்கும். டாப் 4th இருக்கிறது பிராகியோங்கிற சிட்டி தான். இந்த சிட்டி செசெச் ரிப்பப்ளிக்குங்கிற இடத்துல யூரோப்பில் இருக்குது. இந்த சிட்டியில் இருக்கிற சார்லஸ் பிரிட்ஜ் அப்புறம் இதோட ஆஸ்ட்ரோனமிக்கல் கிளாக் தான் இந்த சிட்டியோட ட்ரெஷர்ஸே. பாரிஸில் நம்ம சுற்றி பார்க்க எப்படி நிறைய இடம் இருக்கோ அதே மாதிரி இந்த சிட்டிலையும் நம்ம சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. அஞ்சாவது பிளேஸில் இருக்கிறது கேப்டவுன். இந்த இடம் சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போனால் நாம் கண்டிப்பாக போக வேண்டிய இடத்துல இதுவும் ஒன்று. ஆஃப்ரிக்காவில் இருக்கிற மல்டி கல்ச்சுரல் சிட்டிஸில் இந்த கேப்டவுனும் ஒன்று. நாம் அங்கே லார்ஜ் ஹில்ஸ், கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் பீச்சஸ், பென்குயின் காலனிஸ் அதாவது சிமெண்ட் டவுன்ஸ்னு சொல்லுவாங்க, சீல் ஐலாண்ட் அதாவது ஹவுட் பேன்னு சொல்லுவாங்க, அந்த பிளேசஸ்க்கெல்லாம் போகலாம். இந்த சிட்டியில் தான் நெல்சன் மண்டேலா நியூ ஏராவோட பிகினிங்கில் கண்ட்ரிக்காக ஸ்பீச் கொடுத்தாரு. ஓகே வியூவர்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.